ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் மீனை வந்து கெட்டு போகாமல் எப்படி ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மரியாஷான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இப்போ வந்துட்டு எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க இந்த மீனோட பேர் வந்து கூரல் மீன். இதில் வந்து நான் 10 பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக கறிவேப்பிலை. இது வந்து அந்த மீனோட ஸ்மெல் இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக. நெக்ஸ்ட்டு ஹாஃப் லெமன் ஜூஸ். இதுவுமே வந்து மீனோட அந்த ஸ்மெல் வராமல் பார்த்துக்கும். லாஸ்ட்டாக 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆயில் வந்து அந்த மீனோட ஈரப்பதத்தை வந்து கொஞ்சம் தக்க வைக்கும், ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பீஸில் இந்த மாதிரி நல்ல மசாலாவை வந்து தடவி விடுங்க. இப்போது எல்லா பீஸ்லேயும் வந்துட்டு நான் மசாலா தடவி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த பீஸ் எல்லாத்தையும் 2 நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி மழை வர்ற மாதிரி இருக்குது, அதனால் வந்து காய வைக்க முடியாது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு பாக்ஸில் இந்த பீஸெல்லாம் எடுத்து வச்சு ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நாளைக்கு வெயில் வந்துச்சு அப்படின்னா இந்த பீஸெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு 2 நாள் வந்து காய வச்சு திரும்ப நம்ம பாக்ஸில் எடுத்து வச்சு ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது மூலம் நம்ம 10 நாள் வரைக்கும் வந்துட்டு இந்த மீனை வந்து கெட்டு போகாமல் வச்சுக்கலாம். மீனை வந்து காய வைக்காமல் நம்ம மசாலா மட்டும் தடவி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் 5 டேஸ், அப்படி இல்லைனா ஒரு 6 டேஸ் அவ்வளோதான் வரும். நீங்கள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், 10 நாள் வரைக்கும் கண்டிப்பாக வரும். இப்போது லாக்டவுன் ஆகிடுச்சு, நம்மளால் வந்து அடிக்கடி வந்து மீன் வாங்க முடியாது. ஸோ ஒரு டைம் வாங்கின மீனை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ரொம்ப நாளுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாத்திரத்தில் வந்து ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா டைட்டாக மூடி ஃப்ரீசரில் வச்சுருங்க. கண்டிப்பாக மீன் வந்துட்டு 10 நாள் வரைக்கும் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். தேங்க்யூ.